ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சித்தி சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். சளி, இருமல் இதுலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு இயற்கை வைத்தியம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இயற்கை வைத்தியம்னே வயல்லாம் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? வாங்க, அதோ தான் இருக்குது செடி. இந்த செடி பார்த்திங்கன்னா முசுக்குன்னு சொல்லுவாங்க. இது மோஸ்ட்டாக வயல் சைட்லேயும் கிடைக்கும். இப்போ நிறைய இடத்துலையே இந்த செடி கிடைக்கிது. இந்த செடி கிடச்சிச்சின்னா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இதில் காய் கூட இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த காய் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் சொரன்னு இருக்கும் இந்த இலை. அடுத்தது வேப்பிலை. என்னென்ன பொருள் தேவைங்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வெற்றிலை, இது பப்பாளி இலை, கற்பூரவள்ளி, இஞ்சி, மிளகு, துளசி, முசுக்கு இலை, வேப்பிலை, அப்புறமா கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான் பொருள். இப்போ நம்ம இதை அரைக்க ஆரம்பிச்சிடலாம். மிக்ஸி ஜாரில் நான் சொன்ன எல்லா பொருளையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா மைய அரைக்கணும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் கொடுக்கலாம். என்ன ஒன்று அளவு தான் கொஞ்சம் மாறும். குழந்தைங்களுக்குன்னா பாலாடையில் ஒரு பாலாடை 2 பாலாடை வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி கொடுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை கொதிக்க வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. அரைச்ச இந்த இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வருது. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சா போதும். ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூடாக இருக்கும்போதே ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி விடுங்க. சக்கை மட்டும்தான் இருக்கும், சாறு எல்லாமே இறங்கிடும். இது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. இந்த கஷாயத்தை வீக்லி 2 குடிக்கலாம். சளி தொல்லை, இருமல் தொல்லை எதுவுமே இருக்காது. நல்லா பசிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.